Hello guys, welcome back to our channel Ammi Zafi Vlogs. இன்னைக்கு நம்ம வந்து iftar ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போறோம். சிக்கன் சாண்ட்விச். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டானது. என்னோட கிட்ஸுக்கு நான் இப்போ செஞ்சு கொடுத்துருக்கேன் ஃபர்ஸ்ட் டே இஃப்தருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் போல கார்லிக் எல்லாத்தையும் நல்லா ஃபைனா சாப் பண்ணி வச்சிருக்கேன். சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணி நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஹாய் ஹாய். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆனியனையும் கார்லிக்கையும் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு, இன்னைக்கு ஃபுல்லாக ஜஃப்ரின் தான் இந்த ரெசிபியை மோஸ்ட்டாக பண்ணினா. அவள் தான் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணினா. அவள் தான் மோஸ்ட்டாக நின்று செஞ்சா. அவளுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது செய்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை ஆட் பண்ணணும். அந்த சிக்கன் பீஸ் நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குது தெரியுமா, அதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து வத்த வைங்க. இப்போ நல்லா வத்திருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் போல் பெப்பர், 1 டீஸ்பூன் போல் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டீஸ்பூன் போல் பீஸா சீசனிங் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து மயோனஸ். எந்த மயோனஸ் வேணால் எடுத்துக்கலாம். அந்த ரெடி பண்ண இதில் வந்து மிக்சரில் வந்துட்டு இந்த மயோனஸ் ஒரு 4 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரெட் சாண்ட்விச், அந்த பெரிய பிரெட் இருக்கும் தெரியுமா, அந்த சாண்ட்விச் பிரெட், அதை வாங்கிக்கோங்க. அதில் வந்து இப்போ நம்ம அந்த மிக்சர் எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு, நம்ம நார்மல் சீஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஸ்லைஸை 2 ஹாஃப் ஆக்கிக்கிட்டு இது மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ க்ரில்லில் வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம சாண்ட்விச் ரெடி ஆகிடும். Hope you guys enjoyed this video. Meet you soon with the next interesting video. Next iftar recipe oda na unga vandu meet pandren. Until then, it's bye from Ammi Zafi Vlogs.